மாதிரிலாம் ஃபீல் ஆகலை. ஏன்னா நல்லா அது செம்மையாக ட்ரைவ் பண்ணியிருக்கேன். 250cc சரி 400cc. நான் பிளான் போட்டு இந்த 4 வண்டியோட அது எனக்கு பெருசாக தெரிஞ்ச மாதிரி இல்லை அட்வென்ச்சரில். இதில் லிஸ்ட் காமிக்கிறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து வீடியோஸ் பார்க்குறவங்க இருக்கிறாங்க நிறைய பேர். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி. ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ நேற்று ரொம்ப நாள் கழிச்சு நேற்று ஒரு வீடியோ போட்டேன். ஸோ நம்மளோட ஸ்ட்ரைக்குக்கு அப்புறம் வந்திருக்க வீடியோ அது. ஸோ நல்ல ரீச் கொடுத்தீங்க. ஸோ நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, நிறைய பேர் கேட்டிங்க. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஸோ கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு என்னென்ன ஒரு ஐடியா இருக்கோ, ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஸ்டின்ஸ் என்கிட்ட கேட்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக அதை வச்சு ஒரு வீடியோவாகவே மேக் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா, ஸோ பைக்கு எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. நேற்று கூட பார்த்திங்கன்னா பைக் எடுக்கலை. ஸோ பைக்கை ஸ்டார்ட் பண்ணி அந்த வீடியோ அதோடு முடிச்சிருந்தேன். ஸோ நீ பைக் எடுத்துகிட்டு போய் ஸோ வண்டியில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது எல்லாத்தையுமே அப்படி போகிறப்போ அப்படி சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறோம், அடுத்த ஒரு ட்ரிப் எங்கே போகிறோம் அப்படின்னும் ஸோ இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ட்ரிப் யாராக கூட ஜாயின் பண்ணி வாரீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ நான் உங்கள் சூர்யா. ஸோ நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ட்ராவல் வீடியோ, பைக் மெயின்டெனன்ஸ் வீடியோ, இந்த மாதிரி வீடியோஸ் இருக்கும். ஸோ அதிகமாக ஊர் சுற்றுவோம். ஊர் சுற்றுறது பார்த்திங்கன்னா அப்படியே வீடியோ எடுத்து நம்மளோட யூடியூப் சேனலில் போடுவோம். 1-2 பேருக்கு நம்மளை பிடிக்காமல் இருக்கும், ஆனால் நிறைய பேருக்கு நம்மளுக்கு பிடிச்சிருக்கோம். ஸோ அந்த பிடிச்ச லிஸ்ட்டில் நீங்களும் இருக்கணும் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக ஏதோ பேச ட்ரை பண்ணுறேன், ஆனாலும் வரமாட்டுக்கு. என்னது சப்ஸ்கிரைபர் வரமாட்டுக்காங்க. ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ நான் வீடியோட ஃபஸ்ட்லேயே சொல்லியிருப்பேன், பார்த்துருக்கலாம். ஒரு 18% வீடியோ சப்ஸ்கிரைபர் பண்ணி பார்க்குறீங்க, மிச்சம் எல்லாமே பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. ஸோ அது ஒரு வீடியோவில் தொடர்ந்து எல்லா வீடியோலையுமே அதேமாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ ஏதாவது நான் என்னோடய பெஸ்ட்டாக காமிக்க அப்படின்னாலும் சரி, இல்லைன்னா ஏதாவது அடுத்த ரைடு போகணுன்னாலுமே வீட்டிலே சரி விடணுன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நல்ல சப்ஸ்கிரைபர் இருந்தால் நிறைய பேர் பார்ப்பாங்க. சும்மா போட்டு எதுக்கு வீடியோ போட்டு அலைஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா வந்து நான் ட்ராவல் பண்ணணும்னு மட்டும்தான் நினச்சி உள்ளே வந்தேனே தவிர ஃபஸ்ட் நான் அப்படி தான் வந்தேன். ஸோ ட்ராவல் மட்டும் தான் பண்ணோம் அப்படின்னு. ஏன்னா நம்ம ட்ராவல் பண்ணுற வீடியோஸ் எடுத்து போடுறதுக்கு முன்னாடி நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ நான் யூடியூப் வீடியோஸ்க்காக தான் நான் ட்ராவலே பண்ணுறேங்கும்போது ஸோ அது எனக்கு ஏதாவது ஒரு அங்கீகாரம் கிடைக்குங்கிறனால தான். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா, ஒரு சப்ஸ்கிரைபர் வாங்குறதுக்காக நான் உங்களுக்கு எவ்வளோ கதை சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா. இன்றைக்கி வந்து ஒரு 28 நாள், ஒரு மாதம் கழிச்சு இன்றைக்கி தான் நான் வண்டி எடுத்திருக்கேன். ஸோ நேற்று ஒரு வீடியோ போட்டு நம்மளோட காப்பிரைட்ஸ்க்கு அப்புறம், ஏன்னா ஒரு 2 மாதமாக வீடியோஸ் எதுவுமே வியூ போகாத காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் காப்பிரைட்ஸ் விழுந்துருந்து, ஸ்ட்ரைக் விழுந்துருந்து. ஓகேங்களா, 2 ஸ்ட்ரைக் விழுந்தனால நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கிளியர் ஆகிருச்சு. ஸோ நேற்று ஒரு வீடியோ போட்டேன், பழைய மாதிரி கொஞ்சமாக வியூ போகுது. முதல்ல அந்த ஸ்ட்ரைக் டைமில் விழுந்த வியூவை விட இப்போ ஓகே பரவாயில்ல, 150 வியூ எவ்வளோ போயிருந்து. அதனால் இன்றைக்கி அடுத்த வீடியோ போடலாம். ஏன்னா நான் டெய்லியும் சொல்லிட்டேன், அந்த நேற்று போட்ட வீடியோலையும் சொல்லிட்டேன், டெய்லியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:30லேருந்து 9 o'clock ஏதாவது ஒரு வீடியோ போட்டுருவேன், டெய்லியும் போட்டுருவேன் அப்படின்னு. அதுக்கு கண்டென்ட் இல்லாமலாம் நான் போட மாட்டேன். சரிங்களா. இன்றைக்கி நம்ம அடுத்த ரைடு ஒன்று போகிறோம். சரிங்களா. ஸோ இந்த மாதத்தில் போக முடியாது, ஏன்னா இந்த மாதம் முடிய போது பார்த்திங்கன்னா இன்றைக்கி 23. ஸோ 24 இன்றைக்கி டேட் பார்த்திங்கன்னா 24. ஸோ இந்த மாதம் இன்னொரு 5 நாளில் நம்ம பெரிய ட்ரிப் எதுவும் போக முடியாது. அடுத்த மாதம் போகிறோம். ஆனால் இந்த மாதம் ஒரு ரைடு இருக்குது, ஆனால் பெரிய ரைடு கிடையாது. ஒரு எப்படி சொல்ல, 1000 கிலோமீட்டருக்குள்ளே தான் நம்ம இந்த மாதம் ரைடு போகிறோம். இந்த 5-6 நாளில். அதுக்கு அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஒரு ரைடு இருக்குது. அதுக்கு வந்து நம்ம பிங்கி ரெடி பண்ணோம். ஸோ இவ்வளோ நாள் நான் வண்டியை விட்டுட்டு இது கம்ப்ளைண்ட், இது போயிடுச்சு, இது பிரச்சனை, இது மாற்றணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ இன்றைக்கி ஓட்டி காமிச்சே சொல்லலாம் அப்படின்னு நினச்சி தான் இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்தேன். நான் 28 நாள் நம்ம மூணாறு ட்ரிப்புக்கு அப்புறம் மூணாறு ரைடு, வால்பாறை அந்த நெடுந்தூர பயணத்துக்கு அப்புறம் முதல் நாள் இன்றைக்கி தான் எடுக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக செல்ஃப் மோட்டர்லேருந்து ஒரு சவுண்டு வருது. ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு சவுண்ட், ஃபஸ்ட்டு இருந்த சவுண்டை விட இப்போ எக்ஸ்ட்ரா அந்த துரு பிடிச்ச ஒரு சவுண்டு போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு சவுண்ட் லைட்டாக கேட்குது. அது வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா பயமாகவும் இருக்குது, இரிட்டேட்டிங்காகவும் இருக்குது. ஏன்னா அந்த சவுண்டு கேட்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயமாக இருக்குது, எங்கேயும் போய் செல்ஃப் மோட்டர் நின்றுமோன்னு. ஸோ அது ஒரு இது. அதுக்கப்புறம் இந்த சாவி செட்டே பார்த்திங்கன்னா கோளாறு. சாவி போடும்போதே அதில் எந்த சாவி போட்டாலும் ஆன் ஆயிடுது. கொஞ்சம் நீட்டமான சாவி எது போட்டாலும் ஆன் ஆயிடுது. ஏன்னா அந்த கீயோட இது போயிடுச்சு. அதனால் சாவி செட் மாற்றணும். ஸோ அப்புறம் வந்து செல்ஃப் மோட்டர் மாற்றணும். அதுக்கப்புறம் ஹார்ன். ஸோ நான் பார்த்திங்கன்னா அடிக்கவே இல்லை. நான் ஹார்ன் அழுத்துறேன், அடிக்கலை. ஏன்னா ஹார்னும் போயிடுச்சு. ஹார்ன் போயிடுச்சா, இந்த சுவிட்ச் போயிடுச்சான்னு தெரில. ஆனால் ஹார்ன் நான் தனியாக செக் பண்ணி பார்க்கும்போது ஹார்ன் அடிச்சிச்சு.
ஆனால் இந்த சுவிட்ச் ஒர்க் ஆகும். ஸோ இந்த சுவிட்ச் செட் எல்லாமே மாற்றணும், இந்த 2 செட்டும். ஏன்னா சில நேரம் இந்த லைட்டு எரிய மாட்டேங்குது. இப்போ ஃபுல்லாக லைட் போட்டால் இது எரியாமல் போயிடுது, லைட்டை இப்படி எடுத்தால் இது எரியுது. ஸோ அதனால் இந்த சுவிட்ச் செட் இந்த 2 சைடு இருக்க செட்டை மாற்றணும். அதுக்கப்புறம் இந்த 2 கப் செட். ஸோ இந்த 2 கப் செட் தெரியுதா, இங்கே ஒன்று இருக்கும் இங்கே ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. இந்த 2 கப் செட் நான் ஸ்பீட் பிரேக்கரில் போட்டால் ஒரு மாதிரி டக் டக் டக்குன்னு அடிக்குது. அது ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு பிரச்சனையை உண்டாக்கிருமோன்னு ஒரு பயம் ஒன்று. ரெண்டாவது அந்தளவுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அது அப்படி சும்மா இருக்குது. ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும்போது ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது, அதுவும் பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு போருக்கு வந்து ஆயில் சீல் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஆயில் சீல் மாற்றணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் இப்போ ஃப்ரண்ட்லேயே நான் இவ்வளோ சொல்லியிருக்கேன். ரெண்டாவது எக்ஸ்ட்ரா லைட் வைக்கணும், ஃபாக் லைட் வைக்கணும். ஏன்னா போனாட்ட ஃபாக் லைட் இல்லாமல் மூணாறுலேருந்து வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன். நைட் ரைடு வரும்போது எக்ஸ்ட்ரா லைட் இல்லை, நம்மளோட லைட்டு நம்மளோட ஈகிள் மாஸ்க் மறைச்சிருது அப்படின்னோடனே என்னால் பெருசாக இது பண்ண முடியல. அப்போ நான் இப்போ வரைக்கும் ஃப்ரண்ட்டே இவ்வளோ சொல்லிட்டேன், சரிங்களா. அதுக்கப்புறம் இந்த இதில் பார்த்திங்கன்னா இந்த வைசர் மூணாறில் நம்ம கீழே விழுந்துட்டோம், தெரியும் நினைக்கிறேன், பார்க்குறவங்களும் தெரிஞ்சிருக்கும். ஸோ மூணாறு ரைடில் பார்த்திங்கன்னா நம்ம கீழே விழுந்துட்டோம். இந்த வைசரும் உடஞ்சிருச்சு. ஸோ நேற்று நான் காமிச்சிருப்பேன், இந்த இதுவும் உடஞ்சிருச்சு. ஸோ அப்போ இதுவும் இந்த வைசரை நம்ம மாற்ற வேண்டியிருக்கு. அப்போது ஃப்ரண்ட்டில் இவ்வளோ தான். ஸோ வேறு அப்படின்னா செயின் ப்ராக்கெட் புதுசாக இருக்குது, ஒரு பிரச்சனை இல்லை. நான் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தோம் செயின் ப்ராக்கெட்டும். எப்படின்னா நம்ம வந்து அந்த 3 ட்ரிப் போகிறதுக்கு தான் செயின் ப்ராக்கெட் போட்டிருந்து. ஸோ அது பக்கா கண்டிஷனில் இருக்குது. இங்கே என்னடா இது, என்னது இது, தேரிக்காடா? ஓ சரி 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 சரி. ஆனால் செம்மையாக இருக்குங்க, செம்மண் மலை மாதிரி இருக்குது எல்லாமே பார்க்க. எங்கள் ஏரியா பார்த்திங்கன்னா செம்மண் பூமி, எவ்வளோ தண்ணி வந்தாலுமே உடனே மண் உறிஞ்சிரும், சரிங்களா. இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா சும்மா வெளியே வந்து இந்த வீடியோக்காக தான் வெளியே வந்தேன். மற்றபடி இன்றைக்கி நம்ம எங்கேயும் போகிற ஐடியாவே கிடையாது. இங்கே எல்லாம் நம்ம உங்களுக்கு காமிச்சது தான், சரி வேறு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி நான் அந்த வெளியே வந்தது இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்குது நம்ம வண்டியில் அப்படி. ஏன்னா நின்றுக்கிட்டு பேசுகிறத விட பைக்கில் அப்படி மூவ் ஆகிட்டே பேசும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா மூவ் ஆகிட்டே பேசுகிறேன், உங்களுக்கு நான் காமிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது ஆக்சிலேட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் நான் திருக்குனா எவ்வளோ ஸ்பீடாக போய் பாருங்க, 48, நான் 50, 52. நான் ஆக்சிலேட்டரே கொடுக்கல. இந்த வைப்ரேஷன் பார்த்தீங்களா, இந்த வைப்ரேஷனுக்கு காரணம் இந்த கப் செட் 2 போனதுனால தான். பட் இந்த ஆக்சிலேட்டரும் ப்ராப்ளம் தான். இது வந்து ஹைவேல எனக்கு பிரச்சனையே கிடையாது. எனக்கு ஹைவேல நான் இப்படி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படி ரெஸ்ட் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஆனால் லோக்கல்லையும் சரி, இல்லை வேறு யார்ட்டையும் என்னால் கொடுக்க முடியல. இப்போது எனக்கு கொஞ்சம் பேக் பெயினாக இருக்குது, இல்லை என்னால் முடியல அப்படின்னா நான் பின்னால் தைரியம் உட்கார முடியல, யாரையா ஓட்ட சொன்னேன். அவங்களுக்கு இந்த இது பழக்கம் கிடையாது, ஒரே ஆக்சிலேட்டர் விட்டால் பறந்துது. ஸோ இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இந்த ஆக்சிலேட்டர் வந்து ஸ்டக் ஆகுது மீன்ஸ் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது இந்த ஆக்சிலேட்டரில். அதனால் ஆக்சிலேட்டரும் மாற்றணும். பின்னாடி டயர் சூப்பராக இருக்குது, செயின் ப்ராக்கெட் சூப்பராக இருக்குது, பிரேக் சூப்பராக இருக்குது. பிரேக் பேட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் மாற்ற வேண்டியிருக்கு. ஐ மீன் பேடு டிஸ்கில் பேடு சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வண்டியில் எல்லாமே ஃப்ரண்ட்டில் தான் ப்ராப்ளமாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா மாற்ற முடிகிற அளவுக்கான ஒரு ப்ராப்ளம் தான். அதனால் இந்த இதெல்லாம் மாற்றணும். ரெண்டாவது ஃபியூல் இன்ஜெக்டர் நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா நம்ம வந்து ஒரு 110, 120 அந்த ஸ்பீடில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பெட்ரோல் இல்லாமல் மாதிரி அமுங்கும் அப்படின்னு இருக்கும். ஸோ அப்போ நம்ம நிறைய வாட்டை மாற்றிட்டோம். காயில் சேஞ்ச் பண்ணிட்டோம், ரேடியேட்டர் சேஞ்ச் சேஞ்ச் பண்ணிட்டோம், RR இது எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டோம். ஆனால் இப்போ வந்து அதோட தப்பு என்னென்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். எல்லாருமே எனக்கு நாங்கன்னா ஃபியூல் இன்ஜெக்டர் சூப்பராக இருக்குது ப்ரோ அப்படின்னாங்க. ஆனால் வண்டியில் ஃபியூல் இன்ஜெக்டர் தாங்க போயிருக்கு. ஸோ ஃபியூல் இன்ஜெக்டர் என்னென்னா கரெக்டான அளவுக்கு பெட்ரோலை உரிய மாட்டேங்குது, ஓகேங்களா. இப்போ நம்ம நார்மலாக போகும்போது அது அப்சர்வ் பண்ணிடுது, நார்மலாக பெட்ரோலை உரியுது. அதுவே நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பீடாகவோ இல்லை நல்லா க்ரூஸ் பண்ணி போகிறோம் அப்படின்னா அந்த பெட்ரோலை சப் பண்ண மாட்டேங்குது, உள்ளேருந்து உரிய மாட்டேங்குது. இப்போ டேங்க்லேருந்து பெட்ரோல் உரிய மாட்டேங்குது ஸ்பீடாக போகும்போது. அதனால் ஃபியூல் இன்ஜெக்டரில் தான் பிரச்சனைன்ட்டு கண்டுபிடிச்சோம். அது எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, ஸோ சென்னையில் நம்ம வந்து போயிருக்கும்போது நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் V1 வச்சுருக்காரு, அவர் வண்டியில் ஆச்சஸில் அதே ப்ராப்ளம். ஸோ அப்போ தான் இதை கண்டுபிடிச்சேன். அப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேலை இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா 5 நாளில் முடிக்கணும். ஏன்னா வந்து நான் வந்து இப்போ இன்றைக்கி 24 அப்படின்னா ஏன்னா 6 நாளில் இந்த மாதம் முடிய போதுன்னு வைங்களேன். ஒரு 5 நாளில் இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி, ஏன்னா ஒரே நாளில் எல்லா பிரச்சனையும் ரெடி பண்ண முடியாது. ஏன்னா கப் செட்லாம் பார்க்கணும், எல்லாமே வாங்கணும், ஃபியூல் இன்ஜெக்டர் கிடைக்கணும் முதல்ல, அது ரொம்ப முக்கியம். 2011 மாடல் நம்மளோட பைக்கு. ஸோ இது எல்லாமே கிடைக்கணும்னா ஒரு 5 நாளாக ஆயிரம். இப்போ ஃபியூல் இன்ஜெக்டரில் நான் சென்னை போய் வாங்கிடுவேன்னு வைங்களா, உடனே இங்கே மாற்றணும் அப்படின்னா நான் இன்றைக்கி நைட்டே உடனே பஸ் ஏறினேன்னா நான் உடனே இன்றைக்கி சென்னை போயிடுவேன். சென்னை போய்ட்டு ஃபியூல் இன்ஜெக்டர் வாங்கிட்டு வந்துடலாம், அதில் பிரச்சனை கிடையாது. அதான் இது எல்லாமே மாற்றணும்னா ஒரு 5 நாள் ஆயிரும். ஸோ அடுத்த மாதம் நம்மளோட ட்ரிப் ஸ்டார்ட் ஆயிரும்.
இந்த 5 நாளும் நம்மளோட வண்டி மெயின்டைன் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக ஒரு வண்டி வாங்கலான்னு இருக்கோம். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஸோ என்னடா இவ்வளோ நேரம் நான் பேசுகிறத பார்த்துருக்கீங்க, லைக் பண்ணால் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது. ஏன்னா லைக் கவுண்ட் நம்ம இதில் ரொம்ப மோசமாக இருக்குங்க, ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. சுஜி ப்ரோ எங்கே போகிறீங்க? சுஜின் நம்ம ஃப்ரெண்டு தான். சுஜின் தெரியும் நிறைய பேருக்கு. நம்மளோட வீடியோஸ் கொஞ்சம் ரீச் ஆகணும் அப்படின்னா நண்பன் தான் ஹெல்ப் பண்ணுவான். அப்பப்போ நான் அவனோட பைக் வச்சு போட்டாலே கண்டிப்பாக நல்ல வியூ போகும். நான் ஒரு ஆர்சி க்ரீன் கலர் வச்சுருக்கான் 200. அப்புறம் ப்ளூ கலரில் இப்போ ஒரு எடிஷன். ஸோ ஸ்டண்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுல இவன் தான் எனக்கு சொல்லித்தரது எல்லாமே. நம்மளோட நிறையா ஸ்டண்ட் பழகிறவங்க பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இவங்க கூட இருந்து பழகியிருக்காங்க. அதனால் அந்த பையன் தான் சும்மா அப்படி சுற்றிட்டு இருக்காங்களா. நான் இங்கேருந்து வந்துமா பார்த்துட்டு என்ன காட்டுக்குள்ளே வீடியோ எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்னா அதான் சொல்லிகிட்டு இருந்தேன் இப்படி. ஓகேங்க, நம்ம டாபிக்கில் வந்துடுவோம். அதனால் இந்த ஒரு 5 நாள் நம்ம வண்டி ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்மளோட ட்ரீம் பைக்கான பெனிலி, நான் இடையில பார்த்தீங்கன்னா என்னோட ட்ரீமே மாற்றிடலாம்னு நினச்சேங்க. ஏன்னா நம்மளால் அந்த பெனிலி வாங்க முடியாது, ஏன்னா அதோட ரேட்ஸ் செம்ம காஸ்ட்லி. 7 lakhs சூப்பர் பைக். சூப்பர் பைக் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், நம்மளோட ட்ரீம் பைக். எனக்கு இதே சூப்பர் பைக் தாங்க, 150cc சூப்பர் பைக் தான். ஸோ நம்மளோட அந்த காஸ்ட்லியான பைக் 7 lakhs வருது பெனிலி. ஸோ அதுக்கு அட்வான்ஸ் பேமெண்ட்டே பார்த்தீங்கன்னா 40,000 கொடுக்கணுமா. ஸோ டவுன் பேமெண்ட் இப்போ இஎம்ஐயில் எடுக்கிறோம் அப்படின்னா 1.5 லட்ச ரூபா டவுன் பேமெண்ட் கொடுக்கணும். அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெர்ஷன் 3 எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படின்னு மைண்டு போய் ஹிமாலயன் போயிடலாம். ஓகே விட்றா ஹிமாலயன் போயிடலாம் அப்படின்னு நினச்சி நான் ஹிமாலயன் போகலான் இருந்தேன். ஸோ அதை பற்றி ஒரு லைவ் போடலாம். ஏன்னா நிறைய பேர் ப்ரோ நீங்கள் எல்லாத்தையும் கேட்டு இருங்க. ஏன்னா இப்போ எல்லாருக்கும் ஒவ்வொரு ட்ரெண்டிங் ஒவ்வொரு மைண்ட் செட் இருக்குது. அதனால் உங்களோட சப்ஸ்கிரைபர்கிட்டே கேட்டுருங்க அப்படின்லாம் எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நாள் அது லைவ் போடணும். ஸோ என்ன பைக் எடுக்கலாம் அப்படின்னு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பைக் பிளான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ ஹிமாலயன், அப்புறம் பார்த்தீங்கன்னா பெனிலி TRK 502 எக்ஸ் கிடையாது 2, அப்புறம் 2 பைக் ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் சுசுக்கியோட 200X, அப்புறம் ஹீரோ ஹோண்டா அது என்னது ப்ளஸரா எக்ஸ்பல். ஸோ இந்த 4 பைக், ஏன்னா 4மே அட்வென்ச்சர் டூரர். ஸோ அதனால் இந்த 4 பைக்கில் நான் பிளான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதில் பெனிலி வந்து பார்த்திங்கன்னா ஹை அண்ட் பைக். எனக்கு வந்து என்னோட ட்ரீமுக்கு அது முடிஞ்சிச்சுன்னா அதோட ஒரு பெரிய மோட்டிவேஷன் யாருக்குமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி என்னால் அந்த பெனிலி எடுக்க முடிஞ்சிச்சுன்னா என்னை விட ஒரு மோட்டிவேஷனான பர்சன் யாருமே இருக்க மாட்டாங்க. என் லைஃப்பை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்களே வாங்கிடலாம். ஏன்னா நம்ம அவ்வளோ ஒரு டவுனில் இருக்கவன் என்னால் அந்த பைக் வாங்க முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலே முடியும். ஸோ அதனால் பெனிலி, ஹிமாலயன், சுசுக்கியோட 200X, அப்புறம் ஹீரோவோட எக்ஸ்பல். ஸோ இத்தனை 4 பைக் பிளான் போட்டு வச்சுருக்கேன். 4ல் ஏதாவது ஒன்று எடுக்கணும் அப்படின்னு. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம என்ன பைக் எடுக்கலாம் அப்படின்னு. உடம்பையும் பார்த்தீங்கன்னா அதுக்காகவே நான் இது பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ பெனிலாம் எடுக்கணுன்னா நான் குறைஞ்சது 80 kg இருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 76 இருக்கேன். ஸோ இன்னொரு 4 kg எடுத்தால் பெனிலி எடுத்துருவேன். ஹிமாலயனுக்கும் சேம். ஆனால் இந்த எக்ஸ்பலுக்கு மட்டும் வெயிட்டை குறைக்க வேண்டியிருக்கும். ஏன்னா எக்ஸ்பல் கொஞ்சம் குட்டியாக இருக்குமா, நம்ம நல்லா பல்ஜாக இருந்தோம்னா அந்த வண்டி ஒரு மாதிரி குழந்த மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு மட்டும் நம்ம வெயிட் லாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் மற்றபடி இந்த 3 அதுக்கப்புறம் ஒன்று இருக்குது இந்த டாமினார் 400. ஏன்னா நான் டாமினார் ஓட்டியிருக்கேன், எனக்கு அந்தளவுக்கு அது ஒர்த்தாக இருந்தோம். ஸோ ஸ்பீடு ஓகே, மைலேஜ் ஓகே அந்த வண்டி. மற்றபடி எனக்கு அதில் அதிகமாக இது பண்ண முடியாது. ஆனால் அதே ஒரு ஐடியா வச்சுருக்கேன், காசு ரொம்ப கம்மியாகிட்டுனா டாமினார் போயிடுவேன். ஏன்னா ஃப்ரெண்ட் வந்து வினோத் வந்து செகண்ட் ஹேண்ட்ஸில் பைக் எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்காரு. ஸோ அவர்கிட்டலாம் கேட்டால் ஒரு 1 lakhக்கு எனக்கு டாமினார் எடுத்து வந்துடுவான்னு வைங்களேன். ஸோ ஓகேங்க, இந்த வீடியோ இவ்வளோ தான். இது வந்து நான் கண்டிப்பாக என்னென்ன மாற்றணும் அப்படின்னு நினச்சிருந்தேன் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஸோ சேனல் வீடியோ விட்டு போகும்போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள், லைக் பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள். ஸோ நான் சொன்ன இது எதுலையாவது உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வண்டியில் என்ன பிரச்சனைலாம் கிடையாது. இந்த இடத்துல மட்டும் பெயிண்ட் அடிக்கணும். கருப்பு கலர் போயிருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் பெயிண்ட் அடிக்கணும் பிளாக் கலரில். வேறு பெருசாக ஒன்றும் இல்லைங்க.